அனைவருக்கும் வணக்கம். நம்ம Wireman First Year Question Bankல Module 2 Wiring Joints and Soldering தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோவில் ரிமைனிங் செட் ஆஃப் கொஷின்ஸை நம்ம பார்த்துடலாம். Which solder is used for soldering aluminum conductor? Aluminum conductor solder பண்ணுறதுக்கு என்ன solder யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக ஒரு அலுமினியம் கண்டக்டரை வந்துட்டு நம்ம solder பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது ஆல்கோபி அப்படின்னு சொல்லுவாங்க. ALCAP solder அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிராண்ட் நேம்மா, சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டு, டின்னு, ஜிங்க்கு, தென் கேட்மியம் இருக்கும். இந்த 5 பொருளும் இருக்கும். லெட் 51% இருக்கும், டின்னு 31% இருக்கும், ஜிங்க் 9%, தென் கேட்மியம் 9% இருக்கும், சரிங்களா? ஸோ இது ஒரு ஸ்பெஷல் சொல்கிற ஒன்று சொல்லுவாங்க அலுமினியம் கண்டருக்கு. கெரலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. KERALLITE கேரலைட் சோல்டர்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக அலுமினியம் கண்டக்டர் சோல்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது ஆல்கோபி சால்டர். ஓகேங்களா? The next question, which soldering flux is used for soldering electrical joint? Electrical joints பண்ணுறதுக்கு என்ன ஃப்ளக்ஸ் சால்டர் பண்ணுறதுக்கு என்ன ஃப்ளக்ஸ் சால்டரிங் ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ளக்ஸ் நேம் என்னென்னா ரோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோசின் அப்படின்றது. ஸோ இதில் என்ன கண்டக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னு 60% டின்னும் லெட்டு 40% இருக்கும். ரோசினில் டின்னு வந்துட்டு 60%, லெட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க 40% இருக்கும், சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன? ரோசின். வித் soldering flux used for soldering electrical joint? ஆன்சர் என்ன? ரோசின். ரோசின் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? எலக்ட்ரிக்கல் ஜாயிண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய soldering flux-ஆக ரோசின் யூஸ் பண்ணுறாங்க. Next question, which metal is soldered by using zinc chloride flux as solder? Zinc chloride flux யூஸ் பண்ணி என்ன மெட்டல்லாம் நம்ம சால்டர் பண்ணலாம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக ஜிங்க் குளோரைடு ஃப்ளக்ஸை யூஸ் பண்ணி என்னென்னலாம் சால்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் அப்படின்னா அதில் கேஸ்ட் அயன் வந்துடும், ரஃப் அயன் வந்துடும். தென் ஸ்டீல், இதில் பார்த்தீங்கன்னா கேஸ்ட் ஸ்டீல் வந்துடும், மைல்டு ஸ்டீல் வந்துடும். தென் பிரான்ஸ், தென் காப்பர். ஓகேங்களா? கேஸ்ட் அயான், ரஃப் அயான், மைல்டு ஸ்டீல், கேஸ்ட் ஸ்டீல், பிரான்ஸு, பித்தளை, வெண்கலம், செம்பு, இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் ஏதாவது ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்களான்னு பாருங்களேன். இதான் ஆன்சர். ஆக்சுவலாக இல்லை என்ன கொடுத்துருக்காங்க? பிரான்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதான் ஆன்சர். விச் மெட்டல் இஸ் சால்டர்ட் பை யூஸிங் ஜிங்க் குளோரைடு ஃப்ளக்ஸ் ஆஸ் சால்டர்? பிரான்ஸ். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். Next question, which is to be added to recondition the solder? சால்டரை ரீகண்டிஷன் பண்ணுறதுக்கு என்ன ஆட் பண்ணுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரீகண்டிஷன்னா ரிப்பேர் ஆர் ரீப்ளேஸ், மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சால்டரை வந்துட்டு திரும்ப ரீகண்டிஷன் பண்ணுறதுக்கு என்ன ஆட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டின் ஆட் பண்ணுவாங்க. என்னமா ஆட் பண்ணுவாங்க? டின் ஆட் பண்ணுவாங்க. ஸோ ரீகண்டிஷனிங் சால்டருக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், which color band of resistor indicates the multiplier? மல்டிப்ளைன்றது கலர் ரெசிஸ்டரோட கலர் பேண்டில் எத்தனாவது பேண்ட் அப்படின்றத கேட்டிருக்காங்க, சரிங்களா? நார்மலாக நம்ம ஒரு ரெசிஸ்டர் எடுத்துட்டோன்னா அதோட வேல்யூவை எப்படிலாம் மெஷர் பண்ணலான்னா ஒன்று மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணலாம், இன்னொன்று ஓமீட்டர் யூஸ் பண்ணலாம். மீட்டர்ஸ் எதுவுமே நம்ம கையில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எதை யூஸ் பண்ணி அந்த ரெசிஸ்டரோட வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் பேண்ட், அதாவது ரெசிஸ்டரில் கொடுத்துருக்க கலர் பேண்டை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அது எப்படி இருக்கும் அந்த கலர் பேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஒரு ரெசிஸ்டரோட இது மாதிரி கலர் பேண்ட் இருக்கும். இது வந்துட்டு இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு பேண்ட், செகண்ட் பேண்ட், தேர்ட் பேண்ட், ஃபோர்த் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளை வச்சு இதுக்கான வேல்யூவை கண்டுபிடிச்சிக்கலாம். உங்கள் கையில் ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அது என்னென்ன கலர் இருக்குன்றதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி அந்த டேபிளை யூஸ் பண்ணி அந்த ரெசிஸ்டரோட வேல்யூவை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேம்மா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஒரு ரெசிஸ்டர் நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெசிஸ்டரில் பார்த்தீங்கன்னா 4 பேண்ட் இருக்கும். 4ம் வந்துட்டு ஒரு கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு பேண்ட் என்ன கலரில் இருக்குது? ரெட் கலரில் இருக்குது. செகண்ட் பேண்ட் என்ன கலரில் இருக்குது? ப்ளூ கலர், ஊதா கலரில் இருக்குது. 3வது பேண்டு ஆரஞ்சு கலரில் இருக்குது. 4வது பேண்ட் வந்து கோல்டு கலரில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸோட வேல்யூவை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கலர்ஸுக்கான வேல்யூஸை வந்து இந்த டேபிள்லேருந்து நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பேண்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஃபஸ்ட்டு
டிஜிட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு டிஜிட்டை நம்ம இந்த ஃபஸ்ட்டு காலம்லேருந்து எழுதணும். ரெண்டாவதுக்கு வந்துட்டு ரெண்டாவது டிஜிட்டை எழுதணும். மூணாவதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது காலமில் இருக்க டிஜிட்டை எழுதணும். நாலாவதுக்கு இந்த நாலாவது காலமில் இருக்க டிஜிட்டை எழுதணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கலர் இருக்குது? ரெட் கலர் இருக்குது. ஸோ சிகப்பு பாருங்கள் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு டிஜிட் 2 அப்படின்றத இங்கே எழுதிக்கோங்க. தென் அடுத்து ரெண்டாவது என்ன கலர் கொடுத்துருக்காங்கம்மா? ஊதா கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செகண்ட் காலமில். சரிங்களா? ஸோ ஊதா இங்கே இருக்குது. ஸோ செகண்டு காலமில் என்ன நம்பர் இருக்குது? 7. அதை எழுதிக்கோங்க. தென் நெக்ஸ்ட்டு மூணாவது என்ன கலர் இருக்குமா? ஆரஞ்சு கலர் இருக்குது. ஸோ ஆரஞ்சு இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கே தேர்டு மூணாவது காலமில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 10⁻³ கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ட்டு 10⁻³ சரிங்களா? தென் நாலாவது என்ன கொடுத்துருக்காங்க? கோல்டு கலர். கோல்டுனா என்ன? இங்கே தங்கம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? +or -5% அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே இருக்குது 27 × 10⁻³ 10⁻³ என்னன்னு தெரியும்? ஒன்று பக்கத்தில் 3 0 போடணும். ஸோ 27 1 2 3 27,000 ஓம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி என்ன சொல்லலாம்? 27 கிலோ ஓம்னு சொல்லலாம். இந்த 1000க்கு பதிலாக கே சேர்த்துக்கலாம் இல்லைங்களா? தெரியும் இல்லையா? இது 27 கிலோ ஓம் ஆர் 27,000 ஓம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதில் இந்த தேர்டாக நம்ம ஒன்று போட்டோம் இல்லையா? 10⁻³ அப்படின்னு ஒன்று போட்டோம் இல்லைங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? தேர்டு காலம் என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கல் காரணின்னு தமிழில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னாக்கா மல்டிப்ளையர்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? மல்டிப்ளையர். ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா +or -5%ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த கோல்டு கலர் பார்த்தோம் இல்லைங்களா? அது பேர் என்ன? டாலரன்ஸ். அது இந்த ஃபோர்த்து காலமில் கொடுத்துருக்கிறது தான் டாலரன்ஸ். இதுக்கு தமிழில் ஏற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க டாலரன்ஸ் வேல்யூ எவ்வளோனா +or-5%. இது எப்படி அப்ளை ஆகுறது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். இப்போ நமக்கு கிடைச்சிருக்க வேல்யூ வந்து ஒரு 50 ஓம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஓம்ன்றது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ரெசிஸ்டன்ஸோட யூனிட், அலகுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ கிடைச்சிருக்க ஆன்சர் வந்து 50 ஓம். இதுக்கு +or-5% டாலரன்ஸ் அப்படின்னாக்கா +5 அப்படின்னாக்கா 55, -5 அப்படின்னாக்கா 45. அப்போ கிடைச்சிருக்க வேல்யூ, அக்செப்டபிள் வேல்யூ எவ்வளோவா இருக்கலாம் அப்படின்னா 45லேருந்து 55க்குள்ளே உங்களுக்கு இருக்கலாம். இப்போ 47 இருந்தால் அது அக்செப்டபிள், 54 வரை இருந்தால் அது அக்செப்டபிள், 55 வரை. 55க்கு மேலே போகக்கூடாது, 45க்கு கீழே போகக்கூடாது. 45லேருந்து 55க்குள்ளே உங்களுக்கு ரீடிங் வந்துச்சு அப்படின்னாக்கா அது அக்செப்டபிள் வேல்யூ. ஓகேங்களா? இது வந்து +or-5%. இதே இது +or-2% அப்படின்னாக்கா +2, 50க்கு +2 எவ்வளோ? 52. 50 -2 எவ்வளோ? 48. அப்போ ஆன்சர் எவ்வளோவா இருக்கணும்? 48லேருந்து 52க்குள்ளே இருந்தால் தான் அக்செப்டபிள் அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் அந்த +or-5% டாலரன்ஸுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல டாலரன்ஸ் வந்து வேரி ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ கொஸ்டினை பார்க்கலாம். கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? விச் கலர் பேண்ட் ஆஃப் ரெசிஸ்டர் இண்டிகேட்ஸ் த மல்டிப்ளையர்? மல்டிப்ளையர் எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னாக்கா தேர்டு பேண்டை இண்டிகேட் பண்ணுது. ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து ஃபஸ்ட்டு பேண்டு, செகண்ட் டிஜிட் செகண்ட் பேண்டு, தேர்ட் டிஜிட் வந்துட்டு மல்டிப்ளையரை சொல்லும், ஃபோர்த் டிஜிட் டாலரன்ஸை சொல்லும். First band வந்து first digit of the number, second band second digit of the number, third band multiplier, fourth band tolerance. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். Next question, which resistor is known as photoconductors? என்ன ரெசிஸ்டரை நம்ம ஃபோட்டோ கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் லைட் டிபெண்டன்ட் ரெசிஸ்டர், LDRன்னு சொல்லுவாங்க. லைட் டிபெண்டன்ட் ரெசிஸ்டரை நம்ம ஃபோட்டோ கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெசிஸ்டரோட மெட்டீரியலில் வந்துட்டு ஒரு வெளிச்சம் நமக்கு படும்போது அதில் இருக்க எலக்ட்ரான்ஸ் மூவ் ஆகி என்ன பண்ணும்? கண்டக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இதை தான் இந்த ஃபோட்டோ கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெசிஸ்டர் மேலே வெளிச்சம் படுது இல்லைங்களா? அந்த வெளிச்சத்தோட அளவு இன்க்ரீஸ் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸோட அளவு வந்து டிக்ரீஸ் ஆகும். இது வந்துட்டு மேக்ஸிமம் எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி ரெசிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எக்ஸிபிஷன்லலாம் யூஸ் பண்ணுவாங்க. தென் லைட் டென்சிட்டியை வந்துட்டு அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. வந்துட்டு எல்டிஆரை யூஸ் பண்ணி ரிலேவை வந்துட்டு ஆப்ரேட் பண்ணலாம்.
Next question, which material is used for making wire wound resistor? Wire wound resistor மேக் பண்ணுறதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்கன்னா மேங்கனீன் யூஸ் பண்ணுறாங்க. wire wound resistor செய்கிறதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க? மேங்கனீன் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. ஜென்ரலாக இந்த wire wound resistor பற்றி ஒரு சிம்பிள் விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 1 வாட்லேருந்து 100 வாட் வர இல்லை அதுக்கும் மேலே இருக்கும். ஓகேங்களா? இதோட ஹை கரண்ட் சர்க்யூட்டில் தான் இது யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 1 ஓம்லேருந்து பல்லாயிரக்கணக்கான ஓம் வரை இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், which is the example for metal film resistor? மெட்டல் ஃபிலிம் ரெசிஸ்டருக்கு ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கார்பன். மெட்டல் ஃபிலிம் ரெசிஸ்டருக்கு எக்ஸாம்பிள் என்ன? கார்பன். இது பார்த்தீங்கன்னா இதோட பவர் பார்த்தீங்கன்னாக்கா 1 வாட் வரை இருக்கும். ஓகேங்களா? இதோட ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 ஓம்லேருந்து 10 மெகா ஓம் வரை இருக்கும். 1 ஓம்லேருந்து 10 மெகா ஓம் வரை இருக்கும். ஸோ இதோட பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கார்பன். ஓகேங்களா? மெட்டல் ஃபிலிம் ரெசிஸ்டரோட எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா கார்பன். இந்த மெட்டல் ஃபிலிம் ரெசிஸ்டரில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டல் பார்த்தீங்க அந்த ஃபிலிம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கார்பன் ஃபிலிம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கார்பன் ஃபிலிம் ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா கார்பன் அப்படின்னு சொல்லிடலாம். இதை கார்பன் ஃபிலிம் ரெசிஸ்டர்னு சொல்லுவாங்க. The next question, what is the reading of galvanometer in Wheatstone bridge at balanced stage? வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். அப்படி இல்லாட்டி இங்கே தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 பக்கமும், அதாவது 2 ஹேண்டும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்க கண்டிஷனில் நடுவில் இருக்க கேல்வனாமீட்டரோட ரீடிங் பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு டிஃப்ளெக்ஷனுமே இருக்காது. ஒரு பிரிட்ஜு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு பிரிட்ஜு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் வந்து ஒரு வீட்ஸ்டோன் பிரிட்ஜுக்கான ஒரு சிம்பிள் வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு கேல்வனாமீட்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த பக்கம்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கும்போது இது இந்த 2 ரெசிஸ்டரும் இந்த 2 ரெசிஸ்டருக்கும் பேலன்ஸ்டாக இருக்கும்போது இந்த கேல்வனாமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஃப்ளெக்ஷன் எதுவும் காட்டாது. சப்போஸ் இதில் 2ல் ஏதாவது ஒரு இன்பேலன்ஸ் வரும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா டிஃப்ளெக்ஷன் காட்டும். ஸோ கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் கேல்வனாமீட்டரோட ரீடிங் வந்துட்டு பேலன்ஸ்டு ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னு தான் கேட்டிருக்காங்க. பேலன்ஸ் ஸ்டேஜில் எப்படி இருக்கும்? ரீடிங் எதுவுமே காட்டாது, அதாவது டிஃப்ளெக்ஷன் எதுவுமே இருக்காது. அதுக்கு நல் டிஃப்ளெக்ஷன் எதுவுமே இருக்காது அப்படின்றதுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? நல் டிஃப்ளெக்ஷன். இது கேல்வனாமீட்டர் எப்போ நல் டிஃப்ளெக்ஷன் காட்டும் அப்படின்னா வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் பேலன்ஸ்டு ஸ்டேஜில் இருக்கும்போது மட்டும்தான். வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் பேலன்ஸ்டு ஸ்டேஜில் இருக்கும்போது கேல்வனாமீட்டரோட ரீடிங் எப்படி இருக்கும்? நல் டிஃப்ளெக்ஷன், எந்த ஒரு டிஃப்ளெக்ஷனுமே இருக்காது. The next question, which formula is used to calculate the value of unknown resistance in Wheatstone bridge? Wheatstone bridgeல unknown resistance ஓட value கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நார்மலாக வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு ரெசிஸ்டரோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது தான். இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்னாடி ரெசிஸ்டரோட வேல்யூ எப்படிலாம் கண்டுபிடிக்கலான்னு பார்த்தோம். மல்டிமீட்டர் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம், ஓமீட்டர் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். அப்படியும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணலானோ அதில் இருக்க கலர் பேண்டை யூஸ் பண்ணி அந்த டேபிள் யூஸ் பண்ணி கலர் கோடிங் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கும் போது அதோட வேல்யூஸை கண்டுபிடிச்சிடலாம். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னாக்கா வீட்ஸ்டோன் பிரிட்ஜ். இது வந்துட்டு வீட்ஸ்டோன் அப்படின்ற ஒருத்தரோட கண்டுபிடிப்பால் வந்ததுன்னா அதனால் அவர் பேரையே வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருக்கும் இந்த ஷேப்பில். இந்த வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அன்னோன் ரெசிஸ்டரை கனெக்ட் பண்ணிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த 4 ரெசிஸ்டரும் எப்படி இருக்கணும்? பேலன்ஸ்டாக இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த நடுவில் இருக்க இந்த கேல்வனாமீட்டர் எந்த டிஃப்ளெக்ஷனும் காட்டாது. சப்போஸ் இது வந்துட்டு பேலன்ஸாக இல்லை அப்படின்னாக்கா அது டிஃப்ளெக்ஷன் காட்டும் அப்படின்றத பார்த்தோம் முந்தின கொஸ்டினில். ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? இந்த அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் RX அப்படின்றது அன்னோன் ரெசிஸ்டன்ஸ். இந்த அன்னோன் ரெசிஸ்டன்ஸோட வேல்யூவை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா எப்படி வரும் அப்படின்றத சொல்லிடலாம். ஃபார்முலா படிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்துச்சு அந்த ஃபார்முலா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த டயக்ராம் பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு PQ அப்படின்ற ரெசிஸ்டர் இருக்குது, ஃபிக்ஸட் ரெசிஸ்டர். எஸ் அப்படின்றது வேரியபிள் ரெசிஸ்டர். இந்த ரெசிஸ்டரோட வேல்யூவை வேரி பண்ணிக்கலாம். RXன்றது நமக்கு வேல்யூ தெரிய வேண்டிய ஒரு அன்னோன் ரெசிஸ்டர் RX. நடுவில் ஒரு கேல்வனாமீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இங்கே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது பார்த்துக்கலாம். வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் பேலன்ஸ் கண்டிஷனில் இருக்கும் போது என்ன சொன்னோம்? எப்படி இருக்கும்? இது பேலன்ஸாக, இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கணும், இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே VAC வோல்டேஜ் பிட்வீன் AB அண்ட் வோல்டேஜ் பிட்வீன் AD எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி வோல்டேஜ் பிட்வீன் BC வோல்டேஜ் பிட்வீன் CD இது ரெண்டும் உங்களுக்கு சேமாக இருக்கும்.
சரிங்களா? ஸோ அதை எப்படி சொல்லலாம்? VAB ஈக்குவல் டு VAD. இதோட வோல்டேஜும் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி VBC ஈக்குவல் டு VDC. அதாவது இந்த வோல்டேஜும் ஈக்குவலாக இருக்கணும். ஓம் விதிப்படி V ஈக்குவல் டு I இன்ட்டு R நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ Vக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணும்? I, R இது ரெண்டையும் சப்ஸ்டியூட் பண்ணும். ஐனா இங்கே என்ன இருக்குது? I1, I2 இருக்குது. ஆர்னா என்னென்ன இருக்குது? ஆர்னா ரெசிஸ்டன்ஸ்னு உங்களுக்கு தெரியும். என்னென்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குது? R, P இருக்குது, Q இருக்குது, RX இருக்குது, S இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Vக்கு பதிலாக ஐயையும் ஆரையும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அதெல்லாம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டோட வோல்டேஜும் ஈக்குவலாக இருக்கும் போது இதில் போகக்கூடிய கரண்ட்டை நம்ம இங்கே பார்க்கலாம். சரிங்களா? கரண்ட் என்ன போகுது? இங்கே I1 போகுது, இங்கே என்ன போகுது? I2 போகுது. ஸோ இதுக்கான ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா I1 இன்ட்டு P. I1 இங்கே P தானே இருக்குது, P ரெசிஸ்டர் இருக்குது, ஈக்குவல் டு I2 இன்ட்டு வேரியபிள் ரெசிஸ்டர் S, I2 இன்ட்டு S. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், I1 இன்ட்டு Q, இங்கே I2 இன்ட்டு RX. ஸோ இதை தான் நான் இங்கே போட்டிருக்கேன். In Wheatstone bridge at balanced condition, VAB equal to VAD, VBC equal to VDC. So on the formula I1P equal to I2S, I1Q equal to I2X. அந்த ரெண்டு ஆமும் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும், இந்த ரெண்டு ஆமும் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இப்போ I1 by I2 அப்படின்னு போடும்போது ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் எடுத்துக்கோங்க. I1 by I2 அப்படின்ற போது என்னது? I1 by I2 equal to S by P. ஓகேங்களா? தென் இங்கே I1 by I2 equal to RX by Q. ஓகேங்களா? ரெண்டு வந்துருச்சா? ஸோ இப்போ இந்த I1 I2 இதை விட்டுருங்க, இதை மட்டும் எடுத்துக்கோங்க. என்னது? S by P equal to RX by Q. கிளியருங்களா? தென் இங்கே RX தான் நமக்கு தேவை, அதனால் அதை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொண்டு வந்துருங்க. RX by Q equal to S by P. எப்படி இருந்தாலும் நமக்கு ஒன்று தான் இல்லைங்களா? ஸோ RX மட்டும்தான் தேவை, அதை மட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கோங்க. S by P, இந்த Q எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை என்ன பண்ணும்? ரைட் ஹேண்ட் சைடில் கொண்டு போயிடுங்க. ஸோ இங்கே டிவிஷனில் இருக்குது, அந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் போச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் போகும். ஸோ RX ஈக்குவல் டு S by P இன்ட்டு Q. ஓகேங்களா? ஸோ வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் RXை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? RX ஈக்குவல் டு S by P இன்ட்டு Q. ஓகேங்களா? ஆப்ஷன் B தான் ரைட் ஆன்சர். ஸோ RX equal to S by P into Q. உங்களுக்கு எந்த மாதிரியான அன்னோன் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தாலும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்மளால் அந்த அன்னோன் ரெசிஸ்டன்ஸோட வேல்யூவையும் கால்குலேட் பண்ணிட முடியும். புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் த கண்டிஷன் இஃப் ஜீரோ கரண்ட் இஸ் ஃப்ளோயிங் த்ரூ த கேல்வனாமீட்டர் இன் வீட்ஸ்டோன் பிரிட்ஜ்? ஒரே கொஸ்டின் தான், அதை டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. நம்ம என்ன பார்த்தோம்? வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் பேலன்ஸ்டாக இருக்கும்போது என்ன ஆகும்? வீட்ஸ்டோன் பிரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த கேல்வனாமீட்டரில் எந்த டிஃப்ளெக்ஷனும் இருக்காது, அதாவது நல் டிஃப்ளெக்ஷன் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? நல் டிஃப்ளெக்ஷன் எப்போ வரும் அப்படின்னாக்க எந்த கரண்ட்டுமே உள்ளே ஃப்ளோ ஆகலன்னு தான் அந்த நல் டிஃப்ளெக்ஷன் வரும். கரண்ட் ஏதாவது மூவ் ஆச்சுனா தான் இந்த நீடில் ஆடும் இல்லைங்களா? கரண்ட்டே அங்கே இல்லை அப்படின்னும் போது, கரண்ட்டே ஃப்ளோ ஆகலை அப்படின்னும் போது அந்த நீடில் என்ன இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். ஸோ பேலன்ஸ்டு ஸ்டேஜ்னாலும் சரி, உங்களுக்கு ஜீரோ கரண்ட் பாஸ் ஆனாலும் சரி, நல் டிஃப்ளெக்ஷன்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ இங்கே ஜீரோ கரண்ட் பாஸ் ஆகுது கேல்வனாமீட்டர்லாம் என்ன அர்த்தம்? கரண்ட்டே போகலன்னு அர்த்தம். கரண்ட்டு எப்போ போகாமல் இருக்கும்? பேலன்ஸ்டு கண்டிஷனாக இருக்கும்போது மட்டும்தான் அங்கே கரண்ட்டு போகாமல் இருக்கும். ஸோ ஆன்சர் என்ன? பேலன்ஸ்டு ஸ்டேஜ். உங்களுக்கு புரியுதா? நெக்ஸ்ட் கொஸ்டின், calculate the value of unknown resistance R is connected in Wheatstone bridge at balanced condition if P 350 ohm, S 200 ohm, Q 420 ohm. என்ன கொடுத்துருக்காங்க? அன்னோன் ரெசிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் எப்படி இருக்கான்? பேலன்ஸ்டு கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வீட்ஸ்டோன் பேலன்ஸ்டு கண்டிஷனில் இருந்துச்சுன்னா ஃபார்முலா ஏற்கனவே படித்தோம் இல்லைங்களா? இப்போ தான் படிச்சுட்டு வந்தோம். என்னென்னு படித்தோம்? RX equal to S by P into Q. ஞாபகம் இருக்குங்களா? அது அப்படியே இங்கே எழுதிட வேண்டியதான். ஸோ வீட்ஸ்டோன் பிரிட்ஜ் பேலன்ஸ்டு கண்டிஷன்னு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ RX equal to S by P into Q. ஸோ Sக்கு பதிலாக 200, Pக்கு பதிலாக 350, Qக்கு பதிலாக 400 போட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். அவ்வளோதான். இங்கே கொடுத்துருக்காங்க. P எவ்வளோ? 350, S 200, Q 420. ஸோ RX equal to S by P into Q. இதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Sக்கு பதிலாக 200, Pக்கு பதிலாக 350, Qக்கு பதிலாக 420.
ஸோ 200/350 × 420 0 0 கேன்சல் பண்ணிக்கோங்க. 5வது வாய்ப்பாடு சொல்லலாமா? 7 5 35 4 5 20 0. இங்கே ஒரு 7வது வாய்ப்பாடு சொல்லலாமா? 1 7 7 6 7 42. ஸோ 40 × 6 240 ஓம். ஆன்சர் என்ன? 240 ஓம். ஸோ ஆப்ஷனில் பாருங்கள் 240 ஓம். டி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேம்மா, நம்ம இப்போ பார்த்த எல்லா கொஷின்ஸையும் ஒரு டைம் ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணிடலாம். விச் இஸ் கால்டு வேலன்ஸ் எலக்ட்ரான் இன் அன் ஆட்டம். வேலன்ஸ் எலக்ட்ரான்னா என்ன? நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இன் த அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட். How many electrons are in copper atom? காப்பர் அணுவில் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை என்ன? 29. காப்பர் அணுவில் உள்ள வேலன்ஸ் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை என்ன? 1. அலுமினியம் அணுவில் உள்ள எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை என்ன? 13. அதில் இருக்க வேலன்ஸ் எலக்ட்ரானோட எண்ணிக்கை எத்தனை? 3. How many number of electrons will move in 1 second for 1 ampere current through the conductor? இதுக்கு இந்த டெஃபினிஷனுக்கு ஆன்சர் என்னமா? ஒரு கூலும். ஒரு கூலுமோட வேல்யூ என்ன? 6.24 × 10 to the power of 18 electrons. What is the property of direct current? Direct current ஓட property என்ன? Magnitude and direction of current remains constant. Which effect is produced if the current is passed through a conductor? Conductor current pass ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஹீட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அது என்ன எஃபெக்ட்? ஹீட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, தெர்மல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. தெர்மல் எஃபெக்ட். Which effect is produced if the current is passed through a coil? Coilல current pass ஆச்சுன்னா அது என்ன எஃபெக்ட்னு சொல்லுவாங்க? சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகும், மேக்னெட்டிக் எஃபெக்ட். Which effect of electric current is used to treatment a mental patient? Mental patient treat பண்றதுக்கு என்ன effect யூஸ் பண்ணுவாங்க? Shock effect. What is the name of the effect if the current is passed through a electrolyte? Electrolyteல current pass ஆச்சுன்னா அது என்னமா effect? Chemical effect. What is the name of the measuring tool? இந்த measuring tool ஓட பேர் என்ன? Standard wire gauge, SWG. What is the expansion of SWG? SWG ஓட expansion என்ன? Standard wire gauge. Which conductors are used for OH distribution line? என்ன conductors யூஸ் பண்ணுவாங்க? Bare conductors. What does 7 indicate? 7/20 cable. 7/20 cable 7 எதை indicate பண்ணிது? Number of conductors. Which insulating material is used for insulation tape? Insulation tape என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க? Plastic. What is the reading of micrometer? Micrometer ஓட reading என்ன? 4.55 mm. What is the purpose of additional covering over the insulation of insulated conductor? To add more mechanical strength. What is the name of wire joint? இது wire joint ஓட பேர் என்னமா? முடிச்சு மாதிரி போட்டிருக்கு இல்லையா? Knotted tap joint. Which joint is suitable for low current circuits only? Low current circuits க்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய joints என்னமா? Aerial tap joint. What is the name of the wire joint? The wire joint பேர் என்னமா? Britannia straight joint. Which type of tap joint is suitable for more tensile stress? அதிக இழுவிசை தேவைப்பட்ட இடங்கள்ல knotted tap joint யூஸ் பண்ணுவாங்க. Which type of joint is used in overhead lines for extending the length of wire? Extend பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க? Western Union joint. What is the name of the soldering? இந்த soldering பேர் என்னமா? Temperature controlled soldering. Which metal is used to make soldering iron bit? Soldering iron bit என்ன metal யூஸ் பண்ணிருப்பாங்க? Copper. Which soldering method is used for Which soldering method is used to solder underground cable joints? UG cable joints க்கு என்ன soldering method யூஸ் பண்ணுவாங்க? Pot and ladle method. Which solder is used for soldering aluminum conductor? Aluminum conductor solder பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க? Alcoa piece solder. Which soldering flux is used for soldering electrical joints? Electrical joints join பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க? Flux, rosin. Which metal is soldered by using zinc chloride flux as a solder? And answer bronze.
which is to be added recondition the solder. Solder recondition பண்றதுக்கு என்னமா யூஸ் பண்ணுவாங்க? tin. Which color band of resistor indicates the multiplier? Multiplier ன்றது எத்தனாவது band ன்னு பார்த்தோம்? third band. Which resistor is known as photoconductors? Photoconductors னு எந்த resistor நம்ம சொல்லுவோம்? light dependent resistor. LDR னு சொல்லுவாங்க. Which material is used for making wire wound resistor? Wire wound resistor க்கு என்ன material மா யூஸ் பண்ணுவாங்க? manganese. Which is the example for metal film resistor? Metal film resistor க்கு example என்னமா? carbon. What is the reading of galvanometer in Wheatstone bridge at balanced stage? Balanced stage ல இருக்கும்போது எந்த ஒரு current பாஸ் ஆகாது. So current flow வந்து 0. So மீட்டர்ல deflection எதுவுமே காட்டாது. So null deflection. Which formula is used to calculate the value of unknown resistance Rx in Wheatstone bridge? Wheatstone bridge ல unknown resistance Rx calculate பண்றதுக்கு formula என்னன்னு பார்த்தோம்? Rx equal to S by P into Q. Rx equal to S by P into Q. What is the condition if zero current is flowing through the galvanometer in Wheatstone bridge? Wheatstone bridge ல zero current flow ஆச்சு galvanometerல என்ன condition னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் balanced condition இருந்துச்சுன்னா current flow இருக்காது. So zero current. So galvanometerல எந்த ஒரு deflection இருக்காதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? So இது balanced condition. Calculate the value of unknown resistance R is connected in a Wheatstone bridge at balanced condition if P equal to 350 ohm, S equal to 200 ohm, Q equal to 420 ohm. Answer என்னமா பார்த்தோம்? 240 ohm. So இதுக்கான formula Rx equal to S by P into Q னு போட்டு answer போட்டோம் அப்படினாக்க என்ன வரும்? 240 ohm வந்துச்சு இல்லைங்களா? ஓகேமா, இந்த மாடியூல் 2 வயரிங் ஜாயின்ட்ஸ் அண்ட் சால்டரிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் மாடியூல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூ.